ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம அடை மாவு அரைச்சிருந்தோம் இல்லையா, அதே மாவு வச்சு குணுக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த குணுக்கு எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏற்கனவே மெஷர்மெண்ட்டு காட்டிட்டேன், இருந்தாலும் இன்றைக்கி இன்னொரு தடவை சும்மா இந்த டம்ளரை வச்சு காட்டுறேன். இந்த டம்ளர் அளவாக வச்சு தான் அன்றைக்கி நான் போட்டேன். இந்த டம்ளரில் சரி பாதி அளவிற்கு பச்சை அரிசியும் சரி பாதி அளவிற்கு புழுங்கு அரிசியும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டேன். அதுக்கு பிறகு சரிபாதி அளவிற்கு கடலைப்பருப்பு எடுத்துட்டேன். அது கூட ஒரு கைப்பிடி அளவிற்கு துவரம்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவிற்கு பாசிப்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவிற்கு உளுத்தம்பருப்பு போட்டு இந்த ஒரு டம்ளர் பருப்பு வர மாதிரி எல்லா பருப்பும் சேர்த்து ஒரு டம்ளர் வர மாதிரி எடுத்துட்டு அதை அந்த அரிசி கூட போட்டுட்டேன். அப்புறம் நம்மளுக்கு எந்த அளவிற்கு காரம் வேணும் அப்படின்னு தோணுதோ அந்த அளவிற்கு காரத்திற்கு வத்த மிளகாயை போட்டுட்டேன். அது கூடவே கொஞ்சம் மிளகும் போட்டுட்டேன். இதை தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சுட்டு இது மாதிரி கொரப்பாக எடுத்து அரைச்சி வச்சுட்டேன். அப்போது நான் உப்பு போடலை. அதே தான் நான் எப்பொழுதுமே சொல்கிறேன், அரைச்சி வச்ச மாவிற்கு உப்பு போடலை அப்படின்னா சீக்கிரமே அது புளிக்காது. அதுக்காக தான் உப்பு போடாமல் வச்சுருக்கேன். இப்போது இந்த குணுக்கு செய்கிறதுக்கு முன்னாடி நான் உப்பு போட்டு உங்களுக்கு காட்டலை. ஏன் அப்படின்னா, எனக்கு தேவையான அளவிற்கு நான் உப்பு போட்டுட்டேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவிற்கு உப்பு போட்டுக்கோங்க. இது கூட கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலையும் கொஞ்சம் எடுத்து போட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு இதை எண்ணெயில் வச்சு பொரிச்சு எடுத்தா சூப்பராக ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஒரு குணுக்கு கிடச்சிரும். வானிலையில் எண்ணெய் வச்சுருக்கேன். இந்த எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த மாவை எடுத்து இந்த எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துட்டேன். இப்போ எடுத்துகிட்டு இந்த எண்ணெயில் போட்டுட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம போட்ட குணுக்கு நல்லாவே வெந்துருச்சு. எப்படி வெந்துருச்சு அப்படின்னு சொல்கிறேன்னா, முன்னே நல்லா சத்தம் கேட்டது, இப்போ கொஞ்சம் சத்தம் கம்மியாயிருச்சு. இது மாதிரி எண்ணெயில் பொரிக்கிற எந்த பதார்த்தமாக இருந்தாலும் எண்ணெயோட சத்தம் ஓசை அடங்கினதும் கண்டிப்பாக பொருள் நல்லா பொரிஞ்சிருக்கும் அப்படின்னு தான் அர்த்தம். அது கூட மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது எவ்வளோ ப்ரௌன் கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இது மாதிரி ப்ரௌன் கலரில் வந்துருச்சு அப்படின்னாலே இது நல்லா பொரிஞ்சிருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை எடுத்து பாத்திரத்தில் போட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெடி பண்ண குணுக்கு இதோ இருக்குது. பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லா அழகாக இருக்குது பார்த்தீங்களா. ஈவினிங் டைமில் ஒரு நல்ல ஸ்நாக்ஸாக இது கண்டிப்பாக இருக்கும். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.